ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நூறுல்லா. ஈவினிங் வாக்கிங்கை முடிச்சுட்டு மலையாள சேட்டன் கடையில் பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ பக்கத்தில் ஒரு அழகான விஷயத்தை பார்க்க நேர்ந்ததுங்க. செல்ஃப் சர்வீஸ் வாஷிங் மிஷின், ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுங்க. செல்ஃப் சர்வீஸ் ஸ்மார்ட் வாஷிங் மிஷின்னு சொல்லலாம். மேலே பாருங்கள், சின்ன சின்ன பாக்ஸ் இருக்குது பாருங்கள் வாஷிங் மிஷினுக்கு மேலே. இது வந்து 2 தடகம் போட்டால் உதாரணத்துக்கு 1 மணி நேரம் வாஷிங் மிஷின் ஆப்ரேஷனலாக இருக்கும். காயினை போட்டு ஆப்ரேட் ஆகும் 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம வாஷிங் பண்ணிடலாம். இது பேச்சுலர்ஸுக்கு வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு ப்ரொவிஷனுங்க, மிகச்சிறந்த ஃபெசிலிட்டி. அடிக்கடி பார்த்ததில்ல. இது ரொம்ப எல்லாமே ஸ்மார்ட் சர்வீஸஸாக மாறிட்டு வருது ஸ்மார்ட்டான வேர்ல்டில். இது மிகச்சிறந்த ஸ்மார்ட் விஷயங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த வாக்கிங்கை முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க. வாக்கிங்கை முடிச்சுட்டு அப்படியே திருப்பி வந்துச்சுங்க. வீட்டுக்கு அப்படியே போயிட்டுருக்கேன். அப்படியே வாஷிங் மிஷின் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங்.